ஸோ ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் saree கொண்டு வந்திருக்கோம் பாருங்கள். நீங்கள் வாங்கினதுலேயே கொஞ்சம் டிஃப்ரெண்ட் வெரைட்டி, கொஞ்சம் ஷர்ட்லாம் நீட்டாக ட்ரெண்டியாக காந்தா ஸ்டிச் மாதிரி பிரிண்ட் வச்சுட்டு ஒரு பாடி ஆல் ஓவர் வந்து உங்களுக்கு நல்ல ஒரு சின்ன ஆக்சிடைஸ் ஜரி கேரி ஓவர் வச்சுட்டு ஸ்பெஷல் saree, ஸ்பெஷல் ப்ரோக்ராம், சம்திங் ஸ்பெஷல். ஓப்பனில் பார்க்கலாமா? ஸோ சாரியோட போர்ஷன் இது தாங்க. ரொம்ப அழகாக இருக்கா. ஆக்சுவலி வந்து இந்த க்ரீம் டோன் பாடியும் அதில் பிரிண்ட்ஸ் வருது. நான் அதோட கான்ட்ரா வந்து உங்களுக்கு நல்ல காப்பர் சல்ஃபேட் ப்ளூ. இங்கே பாருங்கள், 2 பேர்டு இருக்கிற மாதிரி அழகாக ப்ளவுஸ் வருதா. சரி, இது பல்லு. ப்ளவுஸ் வந்துட்டு ஸோ இந்த சாரியில் பார்த்துக்குங்க, மற்றதோட கலர்ஸ் பார்த்துக்கலாம். இங்கே என்ன பார்டரே தான் நமக்கு வந்து ப்ளவுஸாக வருங்க. அதே கலரில் ஒரு 3 பேர்ட்ஸ் இருக்கிற மாதிரி முந்தி வரும். 715 சொல்லிட்டு ஒரு ஸ்பெஷல் பட்ஜெட்டில் நான் இன்றைக்கி கொண்டு வந்திருக்கேன். இன்றைக்கி 1 டே ஆஃபர், நீங்கள் 750 புக் பண்ணிக்கலாம். அதர்வைஸ் இதனோட ஆக்சுவல் MRP 850.